அல்ஹம்துலில்லாஹ். யஹ்திகுமுல்லாஹு வ யுஸ்லிஹு பாலக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் ஒருவர் தும்மினால் அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹுக்கே என்று சொல்லட்டும். இதை கேட்கும் அவர் சகோதரர் அல்லது நண்பர், இரஹமுக்கல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு கருணை புரியட்டும் என்று சொல்லட்டும். அவர் உங்களுக்காக இரஹமுக்கல்லாஹ் என்று சொன்னால், நீங்கள் அவருக்காக யஹ்திகுமுல்லாஹ் வ யுஸ்லிஹு பாலக்கும், அல்லாஹ் உங்களுக்கு நல்வழி காட்டட்டும், உங்கள் நிலையை சீராக்கட்டும் என்று சொல்லுங்கள் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி.